கெமிஸ்ட்ரி கிளாஸ் ஆல்டிஹைடு அண்ட் கீட்டோன்ஸிலிருந்து ஒரு அப்ஜெக்டிவ். நேம் த ப்ராடக்ட் ஃபார்ம்டு when ethanol treated with dilute alkali. அதாவது எத்தனால் டைல்யூட் அல்கலியோட ரியாக்ட் பண்ணுறப்ப நமக்கு என்ன ப்ராடக்ட் கிடைக்கும். இது ரொம்ப சிம்பிள். எத்தனால் அப்படின்றது ஆல்ஃபா ஹைட்ரஜன் இருக்கக்கூடிய ஒரு ஆல்டிஹைடு. ஆல்ஃபா ஹைட்ரஜன் இருக்கக்கூடிய ஆல்டிஹைடு ரியாக்ட் பண்ணுச்சு அப்படின்னா நமக்கு ஆல்டால் ரியாக்ஷன் ஃபார்ம் ஆகும், ஆல்டால் ப்ராடக்ட் ஃபார்ம் ஆகும். அப்போ இந்த 4 ஆப்ஷனில் 3 ஹைட்ராக்சி பியூட்டனல் அதுதான் ஆல்டாலு. ஆப்ஷன் சியும் ஆல்டால். அப்போ கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, போத் ஏ அண்ட் சி. இந்த ரியாக்ஷன் ஆல்டால் கண்டென்சேஷன் ரியாக்ஷன்.